ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூங்குடி விளாக்ஸ் அண்ணருக்கும் எனக்கு இன்னைக்கு என்ன விளாக்ஸ் பார்க்க போகிறோம்னா நம்ம வாழ்க்கையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாழ்க்கை எல்லாருமே ஒரு சுவாரஸ்யமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ போகிறோம். அதுலேயே நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வாழ்க்கையை நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் வெற்றி தோல்வி இவை ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கும். தோல்வி வெற்றி இருந்தாலும் சரி, தோல்வி இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கும். இதே மாதிரி ஒரு வெற்றி பெறும்போது தோல்வி அடைந்தவங்களுக்கு தான் அனுபவம் நிறையா இருக்கும். வெற்றி திறந்தவங்களுக்கு அனுபவம் இருக்காது. ஏன்னா இப்போ தோல்வி அடைந்தவங்க தான் நல்லா உச்சக்கட்ட இடத்துல போய் அடைஞ்சு உட்காந்துருப்பாங்க. எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். எக்ஸாமுக்கு தோல்வி அடைஞ்சவங்க ஒவ்வொரு தடவையும் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பாங்க. படிப்புலேயும் சரி, அவ்வளோ ஒரு எக்ஸாமும் பாஸ் ஆகிறதுக்குள்ளே தோல்வி அடைஞ்சு அந்த கொஸ்டினை பார்க்கும்போது ஒரு கொஸ்டினும் ஒரு மாடலும் பார்க்கும்போது அவங்களுக்கு அனுபவம் இருக்கும். இப்படி கேட்பாங்களோ, இப்படி கேட்பாங்களா அப்படின்னா ஒரு அனுபவம் கேட்பாங்க. அப்படின்னா தோல்வி அடைஞ்சவங்க உச்சக்கட்ட நிலைமையில நல்லா இருப்பாங்க. இதே மாதிரி வெற்றி அடைந்தவங்க எப்படியும் என்னைக்கு இருந்தாலும் கீழே வருவாங்க. ஏன்னா வெற்றி அடைந்தவங்களுக்கு ஒரு தடவையிலே வெற்றி அடைஞ்சிடுச்சுன்னா அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. தோல்வி அடைந்தவங்களுக்கு தான் நல்ல அனுபவம். அதுலேயும் பிறக்கும்போது இறக்கும்போது ரெண்டுலேயுமே நடுவில் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். பிறக்கும்போது யாருமே வரமாட்டாங்க, இறக்க போகும்போதும் யாருமே வரமாட்டாங்க. அந்த நடுவில் நம்ம வாழ்கிறோம் பாருங்க, அந்த சுழற்சி ஃபுல்லுமே நம்ம ஒரு நகையை எடுத்துட்டோம். அந்த நகையை ஃபுல்லாக எல்லாத்துக்குமே தெரியுதுன்னா அவங்க மேலே பொறாமப்பட்டு கேவலப்பட்டு அவ்வளோ பேசுவாங்க. ஏன்னா இது திருந நகை, இங்கே போன நகை, இங்கே வந்த நகை, ஊர் உலகம் சொல்லாதான் செய்வாங்க. இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லா இடத்துலையும் நடக்கிறதா நான் சொல்லுவேன். இந்த நகையை கூட நம்ம உழைச்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அந்த நகையை கூட யாரோ எடுத்துகிட்டு கீழே கடந்து எடுத்தா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் அப்பெல்லாம் பொறணி கடப்பிடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. இதையும் தாண்டி நம்ம வாழ்கிறதாங்க வாழ்க்கை. மனிதனோட இயல்பு அதுதான். இதுக்கு தான் வெற்றிக்கான ஒரு அனுபவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது இன்பமும் துன்பமும். இன்பம் வாழ்ந்தால் வாழ்க்கையில் இன்பத்திலே வாழவும் முடியாது. துன்பமும் தான் ஆகும். அதையும் கடந்து போகிறது தான் வாழ்க்கை. இப்போ இன்பத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நல்ல மார்க் எடுத்துட்டேன், நல்ல மார்க், யாரும் நினச்சி பார்க்காத ஒரு வாழ்க்கை, அது மட்டும்தான் சந்தோஷம். இப்போ நம்ம ஃபெயில் ஆகிட்டோம். அந்த ஃபெயில் ஆகிட்டுமோ அதே நினச்சிக்கிட்டு இருந்தால் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும்? அந்த ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை கொஞ்சம் வச்சு மார்க் எடுக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வச்சு மார்க் எடுக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வச்சு முயற்சி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அடுத்தது மனிதனோட இயல்பை எப்படி சொல்கிறாங்க, மனிதனால மட்டும்தான் சிரிக்க முடியும், அழுக முடியும், சிந்திக்க முடியும். எல்லாமே மனிதனுக்கு மட்டும்தான். மனித வாழ்க்கை ஒரு நல்ல பிறவியாக மட்டும்தான் இருக்க முடியும். நம்மளாம் மனிதன் பிறவில அதுவும் நல்ல கை கால் நல்ல எந்த மாற்றமும் இல்லாமல் நல்லா வளர்ந்துருக்கணும்னா அது இறைவனோட செயல். அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அவ்வளோதான். வாழ்க்கைக்கு உள்ள ஒரு தத்துவம் நான் சொல்கிறேன். என்ன தத்துவம் என்றால், வசதியான வாழ்க்கை வாழ்வதை விட நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதே மேல். அதுதாங்க உண்மை. நம்ம வசதின்னு தேனா, ஏன் நம்ம சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஏழையாக இருந்தோம், ஓரளவு படிச்சிருக்கோம், கொஞ்சம் முன்னேறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏழையாக நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறோம். ஏழையான ஒரு வீட்டில் போய் மேரேஜ் பண்ணிக்கிறோம். ஏன் படித்ததை வச்சு நம்ம முன்னேறி நம்ம ஃபேமிலியை கொண்டு வர முடியும், நம்ம இஷ்டம் போல் நம்ம இருக்க முடியும். ஆனால் இது மாதிரி நல்லா வசதியான வாழ்க்கை வாழணும்னா ஆனால் நம்ம நிம்மதியான போயிடும். இது ரெண்டுமே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். இது ரெண்டுமே அனுசரித்து போகிறதான் வாழ்க்கை. அவ்வளோதாங்க. அதே மாதிரி அடுத்த டாப்பிக்கில் நம்ம சந்திக்கலாம். அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய். வாழ்க தமிழ்.